என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்வேரியம் போய் கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் தான் வாங்க போகிறோம். ஸோ ரொம்ப எல்லாம் வாங்க போகிறது கிடையாது, ஓரளவுக்கு நம்ம ஃபார்மில் விடுற அளவுக்கு பேசிக்கான ஃபிஷ்ஷஸ் வாங்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ கடைசி வரை பார்க்க ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் மாஸ்கோ, அதோட மேல். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஃபீமேல் இருக்கனால நம்ம மேல் வாங்கியிருக்கோம். ஸோ இதுதான் ஃபிஷ்ஷு ஃபார்மோட மேலே இருக்க டேங்கில் விட்டுறதுக்காக வாங்கியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல், ஒரு பேர் ஏஞ்சல். இது நார்மல் பிளாக் ஏஞ்சல், பிளாக் வித் ஒயிட் கிரே ஷேடு ஏஞ்சல். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஃபுல் டார்க் ரெட்டாக இருக்குது. இது ஒரு பிளாட்டி. இது நம்ம உள்ளே இருக்க ஃபிஷ் டேங்கில் விடுறதுக்காக வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப டார்க்கான ஒரு ரெட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது கோயிக்கார், ஃபேன்டைல் கோயில் கார்ப். இது ரொம்ப லாங் டைலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம விட்டுறலாம். நம்ம போய் டேங்க்ஸ் எல்லாம் முதல்ல டெம்பரேச்சர் வந்து செட் ஆகிறதுக்காக எல்லாத்தையும் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை ரிலீஸ் பண்ணலாம். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பி ஃபுட்டு கூட தான் இருக்கும், ராயலோட கப்பி ஃபுட். இந்த ஃபுட்டு பற்றிய ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இப்போ நம்ம எல்லா மீனையுமே டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்கு வச்சிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம பாண்டுக்கிட்ட வந்தாச்சு. நம்ம ஃபிஷ்ஷை முதல்ல டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்காக போடலாம். ஸோ பார்த்திங்கன்னா இதான் நம்மளுடைய ஃபார்மோடைய முதல் 2 டேங்கு. இதில் பார்த்திங்கன்னா மீன்லாம் மேலே இருக்குது பாருங்கள். இது சில்லி மொசைக், டம்போயர். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக். அதில் ஃபீமேல் தான் நிறைய இருந்துச்சு, அதனால் ஒரு புதுசாக ஒரு மேல் வாங்கியிருக்கோம், நியூ அப்டேட்டாக. ஸோ முதல்ல இதே நம்ம டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்கு வச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம பிளாக் மாஸ்கோவை ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா அது சாடி போயிடுச்சு, அது ரிலீஸ் பண்ணிடுச்சு. ஸோ இதான் பார்த்திங்கன்னா பிளாக் மாஸ்கோ, ஃபுல் பிளாக். ஸோ இன்றைக்கி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.